ஹாய் கைஸ், வணக்கம். சிவா சர்வீஸ் சென்டர். நம்ம கடை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் தப்பக்குளம் ஸ்ட்ரீட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. மாரியம்மன் கோயில் நேராக வந்தீங்கன்னா நம்ம கடை லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இருக்கும். இது நம்ம கடைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் ஒன்று வந்துருக்கு. கேவின் அல்ட்ரோல்னு சொல்லி ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. கஸ்டமர் ஃபுல்லாக எலியெல்லாம் ஃபுல்லாக விளையாண்டு எல்லா ஒயரையும் கட் பண்ணிடுச்சு. நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஓட்டி பார்க்குறோம். வேறு லெவலில் ஓடுதுங்க. பாருங்கள், இப்போ கிளாத்தை வச்சு காட்டுறோம் பாருங்கள்.